ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபி கிளிக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நியூ ஃப்ரிட்ஜ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. ஆல்ரெடி நான் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன், அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேபி கிளிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நாங்கள் வந்து 398 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ் தான் வாங்கியிருக்கோம், டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ அதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்பவே நல்லா கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அதனால தான் நான் இது செலக்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வாங்க என்னெல்லாம் இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சர்வீஸ் இன்ஜினியர் வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற அந்த பேப்பர் ஸ்டிக்கர், அந்த பேப்பர்லாம் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து இந்த காய் பெட்டி பார்த்திங்கன்னா நல்ல டெப்த்தாக, ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்காக, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம நல்லா நிறைய காயெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா என்ன ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா, நம்ம இதை வந்து ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் போதும் அப்படின்னா நம்ம ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் நமக்கு அந்த கூலிங் இருக்கும், பட் வந்து நமக்கு அந்தளவுக்கு கரண்ட் எல்லாம் எடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ட்வின் கூலிங் சிஸ்டம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஐஸ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா, நம்ம ஐஸில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம் அப்படின்னா, தண்ணி ஊற்றி நம்ம செட் பண்ணிட்டோன்னா ஐஸ் வந்து நம்ம இந்த இதை வச்சு ரொட்டேட் பண்ணோம். இதை வந்து நல்லா திருப்பணும் அப்படின்னா ஐஸ்லாம் நமக்கு அந்த ட்ரேயில் கொட்டிடுங்க. நம்ம அந்த ட்ரேலேருந்து ஐஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நியூ ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணியிருந்தோம், ஒரு 4 ஹவர்ஸ் வந்து கூலிங் வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் 4 ஹவர்ஸ் நல்லா கூல் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தாங்க ஸ்டோர் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சர் எவ்வளவு, நம்ம எந்த செட்டில் வைக்கணும்னு 3 ஃப்ரிட்ஜுக்கும் 19 வந்து ஃப்ரீசருக்கும் வச்சுருந்தாங்க. பட் 19ல் எனக்கு ரொம்ப கூலிங்காக இருந்ததுனால இப்போ நான் 15ல் தான் ஃப்ரீசர் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு மங்களகரமாக இருக்கணுன்றதுனால மஞ்சள் வந்து வைக்கிறேங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே வந்து அரைச்சி எடுத்துப்பேன். விரலி மஞ்சள் வாங்கி வீட்டில் அரைச்சி எடுத்துருவாங்க. அப்புறம் மல்லி, புதினா, கறிவேப்பிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக இந்த டேட்ஸ் பாக்ஸு, அப்புறம் நம்ம ஏதாவது பிரியாணி அப்படிலாம் வாங்குகிறோன்னா அந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிப்பேங்க. அது தூக்கி போடணுங்கிற அவசியம் இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஜாம், வினிகர், மயோனஸ், கெச்சப் அந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பால் ஆடைங்க. நான் வந்து பியூர் கவு மில்க் வாங்குறதுனால நல்ல ஆடை கிடைக்கும். ஸோ பாலை நல்லா காய்ச்சிட்டு நம்ம ஓப்பனில் ஒரு 1/2 hour 10 minutes போல் வச்சுருந்தேன்னா ஆடை கொட்டுங்க. அதை எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா, நான் பிக்கல்லாம் உப்பு போட்டு வச்சுருக்கேன், தேவையாக இருக்கும்போது எடுத்து தாளிச்சிக்கலான்னு. இந்த மாதிரி இந்த பச்சை பயிறு, இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெளியில் வைக்கும்போது வண்டெல்லாம் விழுந்துடும், அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நான் மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்ன ஒரு ஆப்ஷன்னா, நமக்கு இதில் பால் ட்ரே கிடைக்காதுங்க. பால் ட்ரேக்கு பதில் நமக்கு இதுவே கொடுத்துருவாங்க, டோரே ஆப்ஷனே கொடுத்துருவாங்க. அது ரொம்ப நமக்கு ஸ்பேசியஸாக நல்லாயிருக்கு. நான் பாருங்கள், நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே பிரணவ், கௌஷிக் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாத்தையும் அவங்களே ஃபுல்லாக செட் பண்ணிட்டாங்க. இடையில எனக்கு ஒரு கால் வந்தது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். நான் வர்றதுக்குள்ளே பாதி ஃப்ரிட்ஜை அவங்களே எல்லாம் செட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க, இந்த ஃப்ரிட்ஜ் எப்போ ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் செட் பண்ணதுமே ஃபுல்லாக அடுக்கிட்டாங்க அவங்க 2 பேருமே. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் நான் வச்சுருப்பேங்க. இது ஏன் பாக்ஸோடு வச்சுருக்கேன் அப்படின்னா, நமக்கு அந்த எக்ஸ்பிரி டேட் தெரியாது நம்ம ஓப்பன் பண்ணி கொட்டிட்டோம் அப்படின்னா, அதுக்காக நான் அதை அப்படியே வச்சுருக்கேன் பாக்ஸோடு. இது பார்த்திங்கன்னா, நான் 1 month கலெக்ட் பண்ண பால் ஆடைங்க. நான் தேவைப்படும் போது பட்டர் வேணுங்கும் போது எடுத்து நான் முன்னாடி நாளே உரம் ஊற்றி அப்புறம் பட்டர் எடுத்துப்பேன். ஸோ இதுதான் என்னோடய நியூ ஃப்ரிட்ஜ். அந்த ஃப்ரிட்ஜு நான் என்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காட்டியிருக்கேன். எனக்கு எப்போயுமே ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகிடுங்க, பத்தாது அப்படிங்கிறதுனால தான் பெருசாக வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. நான் இன்னும் மாவுலாம் ஃபுல்லாக அரைக்கும் போது எனக்கு நிறைய தேவைப்படுன்றதுனால பெருசாக செலக்ட் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது, ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல். உங்களுக்கு நிறைய பொருட்கள்லாம் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாடல் சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குது, ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கேபி கிளிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.